ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது பேர்ட்ஸ் லைஃப் சேனல். நம்ம பேர்ட்ஸ் லைஃப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, காக்டெயில் வெரைட்டியும் கார்னியர் வெரைட்டியும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம காக்டெயில் வெரைட்டி பற்றி பார்த்துக்கலாங்க. ஃபஸ்ட் நான் ப்ரீட் பற்றி சொல்கிறேன், ப்ரீட் டைப்ஸ் சொல்கிறேன். லுட்டினோ பைடு தனியாக, லுட்டினோ பேர்ல், எமரால்டு, ஆல்பைனோ அப்படின்ட்டு நிறைய ப்ரீட்ஸ் இருக்குது இந்த காக்டெயிலில். ப்ரீட்ஸ்லேருந்து இப்போ நம்ம கிளைமேட் பற்றி பார்க்கலாம். இந்த காக்டெயில்ஸுக்கு பிடிச்ச கிளைமேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஹாட்டான வார்மான ஒரு கிளைமேட் தான் பிடிக்கும். ஏன்னா அதோட ஆரிஜின் வந்துட்டு ஆஸ்திரேலியா. ஸோ அதனால் காக்டெயில்ஸுக்கு இந்த ஒரு ஹாட்டான ஒரு பிளேஸ் ரொம்ப பிடிக்கும். அடுத்து நீங்கள் ஒரு பேசிக் டிப்ஸ் கொடுக்குறேன்னா, இந்த காக்டெயிலோட பர்சனாலிட்டி மாதிரி, காக்டெயில் இப்போ வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பழகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். டக்குன்னு பழகிற மாதிரி ஒரு பேர்டு கிடையாது அது. அதேமாரி வந்துட்டு ரொம்ப ஆக்டிவாக இருக்காது. எப்பயாவது ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், ரிலாக்ஸ் பண்ணிக்கும். சில வாட்டி சும்மா டல்லாக இருந்துக்கும், சில வாட்டி இந்த மாதிரி ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஸோ அது வந்துட்டு அப்படியே மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பேர்டு. இப்போ நம்ம கார்னியர்ஸ் பற்றி பார்க்கலாம். கார்னியர்ஸ்லேயும் நிறைய டைப்ஸ் ஆஃப் ப்ரீட்ஸ் இருக்குது. டர்க்வைஸ் கனூரு, சன் கனூரு, எல்லோ சைடட் கனூருன்னு சொல்லிட்டு நிறைய டைப்ஸ் இருக்குது இந்த கார்னியர்ஸ்லேயும். கார்னியர்ஸோட கிளைமேட் பற்றி பார்க்கலாங்க. அது மைல்டான கிளைமேட்டில் வந்துட்டு இந்த கார்னியர்ஸை வளர்க்கலாம். ஸோ நீங்கள் நார்மலான கிளைமேட்டில் வந்து அது நல்லா இருந்துக்கும். இதோட பர்சனாலிட்டி பற்றி பார்க்கலாம். அப்படியே ஆப்போசிட் ஆஃப் காக்டெயில்ஸுங்க. எப்படின்னா, கார்னியர்ஸ் வந்துட்டு அப்படியே ரொம்ப ஆக்டிவான ஒரு பேர்டு. நீங்கள் கேஜ் வாங்கினா கூட அவ்வளோ பெருசாக வாங்கணும் அதுக்கு. ஏன்னா அது வந்துட்டு அப்படியே ரொம்ப கிளைம்பிங்கு, ஃப்ளையிங்கு, கிளைடிங்லாம் அப்படி பண்ணுங்க. அப்படியே சும்மா ஒரு இடத்துல இருக்கவே இருக்காது. நல்லா சாப்பிடுங்க. அப்படியே குப்புற கூட படுத்துவோம். அதுக்கப்புறம் ரொம்ப ஆக்டிவான பேர்டுங்க. அப்படியே காக்டெயிலேருந்து அப்படியே ஆப்போசிட்டு அந்த மாதிரி ஒரு பேர்டு தான் அந்த கார்னியர்ஸ் வெரைட்டி. ஸோ வாங்கணுன்னா, இப்போ உங்களுக்கு ரொம்ப ஆக்டிவான பேர்டுனா கார்னியர்ஸு, சில் ரிலாக்ஸ்ட் பேர்டுனா காக்டெயில்ஸு. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இதுதாங்க ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்சஸ்ஸு. இப்போ நாங்கள் சிமிலாரிட்டிஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த ஹேண்ட் ஃபீடிங் ரெண்டுத்துக்கும் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். ஹேண்ட் ஃபீடிங்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, சிரிஞ்சு இருக்குல்லங்க, சிரிஞ்சோட பாட்டமில் வந்துட்டு சைக்கிளோட டியூப் இருக்குங்க. நீங்கள் ஒரு இமேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஹேண்ட் ஃபீடிங் அந்த இது ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுங்க. அதில் உள்ளே வந்துட்டு ஃபார்முலா வந்துட்டு சிரிஞ்சுக்குள்ளே அப்படியே உள்ளே விட்டு, காக்டெயில் இல்லைனா கார்னியரோட த்ரோட்டுக்குள்ளே அப்படியே விட்டுருவாங்க இந்த டியூப்பை. அதுக்கப்புறம் ஸ்லைட் கிளிக் பண்ணிங்கன்னா அது அப்படியே உள்ளே போயிடுங்க. இந்த மெத்தட் எதுக்கு பண்ணுவாங்கன்னா, இந்த காக்டெயில்னா கார்னியருங்க குட்டி வயசில் அதால் சீட்ஸ்லாம் ஒழுங்காக சாப்பிட முடியாதுங்க. அதனால் ஈஸியாக அந்த மாதிரி சாப்பிட்றதுக்காக இந்த மாதிரி ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுவாங்க. அதுதான் இதோட யூஸு. அவ்வளோதாங்க இந்த காக்டெயில்ஸ் அண்ட் கார்னியரோட ஒரு ஸ்மால் ப்ரீஃபாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்தேன். இந்த மாதிரி என்ன உங்களுக்கு வீடியோஸ் வேணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட்டும் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. பாய்.